பிரம்மன் படைப்பிலே அவள் ஒரு தேவதை. அந்த தேவதையின் வருகைக்காக இமை மூடாமல் விழிகள் காத்திருந்தாலும் தவறல்ல. அதிலும் ஆயிரம் அர்த்தங்கள் புதைந்திருக்கும். வாங்க கவிதைக்கு போகலாம். பௌர்ணமியில் புத்த புத்தம்புது நிலவே, எம் மணவானில் நீந்தும் பொலிவான பெண்ணிலவே, விழிரெண்டின் மையம் உம்முகம் நின்றே, விடியலும் போகணும் இரவும் விடியனும், வெட்கத்தால் நெளிந்து நெஞ்சை குடைகிறாயே, உன் வெட்கம் எனை உன் பக்கம் ஈர்க்குதே. உதடுகள் ஏனடி துடிக்குது இப்படி, உதடுகள் ஏனடி துடிக்குது இப்படி, முத்தத்தின் தவிப்பா முழுநிலவே சொல்லடி. தேயாத பின்னிலவே திகட்டாத தென்னிலவே, பகலிலும் மின்னும் பார்வையக்கும் என்னிலவே, கண் சிமிட்டி என்னை கடைந்து போகிறாய், முன்னலையில் மூச்சு முட்ட திணற வைக்கிறாய், ஆரஞ்சு உதட்டால் ஆரடியை புதைக்கிறாய், ஆரஞ்சு உதட்டால் ஆரடியை புதைக்கிறாய், ஆரஞ்சு மாதம் ஆட்டி படைக்கிறாய். நீரில்லா தரையிலே நீந்தியே பயணிக்கிறேன், நீயில்லா நொடியிலே நீர்வெளியிலே சிந்துகிறேன், அழகே அழகே அழகின் அழகே, உனை மட்டும் ஏன் இப்படி பிரம்மன் படைத்தானோ, கடைந்து கடைந்து அழகாய் வடித்தானே, பார்க்கும் பார்வையில் பல்லாயிரம் அழகு, புதைந்த புன்னகையில் பல லட்சம் அழகு, விரல்கடிக்கும் போதில் விண்ணே வியக்கும் அழகு, கூந்தலசைக்கும் போதில் எந்த நெஞ்சையே மயக்கும் அழகு, நடந்து போகையில் நடு சாமமும் விழிக்கும், உம்முகம் கண்டால் கடிகாரம் உள்ளும் நிற்கும், அழகே அழகே சொர்க்கத்தை காண தவித்து வந்த கண்கள், சொர்க்கத்தை காண தவித்து வந்த கண்கள் உனை கண்டது முதல் உறுதிப்படுத்தி விட்டது. நீதான் சொர்க்கம், நீதான் வாழ்க்கை, நீதான் உசுறு, நீதான் நான் என்று.